கீழே. ஸோ இங்கே இருக்க இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து இதெல்லாம் வந்து பட்டன் கிடையாது. இது ஆக்சுவலாக டிஸ்பிளே லாக் பண்ணுறதுக்காக ஒரு லாக் சிஸ்டம் மாதிரி இந்த சைடில் இருக்குது. ஸோ இந்த சைடில் நான் காட்டுறேன். ஸோ இப்படி இருக்கும். நம்ம இதை போட்டு ஸ்க்ரூ கூட டைட். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இது எப்படின்னா இது கீழே இருக்க பார்ட் வந்து அப்படியே வந்துடும் உங்களுக்கு. அவ்வளோதான், நம்மளை முடிச்சு விட்டீங்க போங்க. வந்துருச்சு. ஐயோ கவரை பிச்சு போட்டுங்க. இதுக்கு அவங்க எதுக்க கொடுத்துருக்காங்க போல இருக்குங்க. இதுக்காக கம்முக்காக கொடுத்துருக்காங்க போல இருக்கு. ஆமாண்டா கடற்கடன்னு பிச்சு போட்டேன். ஸோ இப்போ எங்கெங்கெல்லாம் எதெல்லாம் எடுத்தோமோ அதே இடத்துல வைக்க போகிறோம். ஸோ மக்களே, இது உங்கள் டெக்கனா யூடியூப் சேனல். ஸோ இன்றைக்கான வீடியோ என்னென்னா, ஃபஸ்ட்டு வீடியோ டிஸ்பிளே சேஞ்ச் பண்ணுறது பார்த்துருப்பீங்க ஃபஸ்ட்டு சீசன். இது பார்த்தீங்கன்னா சீசன் 2. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இதை ஃபுல்லாக டிசேபிள் பண்ண போகிறோம். ஃபுல்லாக டிசேபிள் பண்ணிவிட்டு நம்ம இந்த ஹவுசிங் கூட இது பண்ண போகிறோம், ஃபிட் பண்ண போகிறோம். ஸோ இதை ஃபஸ்ட்டு நம்ம ரிமூவ் பண்ணுறது பிரச்சனை கிடையாது. இதில் இருக்க ஸ்க்ரூவெல்லாம் நம்ம மிஸ் ஆகாமல் பார்த்துக்கணும். அதுக்காக தான் நான் என்ன மெத்தட் யூஸ் பண்ணுவேன் அப்படின்னா, இதை ரிமூவ் பண்ணுற ஸ்க்ரூவை இந்த மாதிரி சிப்லாக் கவரில் போட்டு அது மேலே எழுதிடுவேன். இந்த மாதிரி இப்போ நான் கேமரா வந்து ரிமூவ் பண்ணேன்னா அது கேமரா ஸ்க்ரூ அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணிடுவேன். ஸோ வீடியோக்குள்ளே போயிடலாமா? ஃபஸ்ட்டு கீழே இருக்க பார்ட்ஸை நம்ம ரிமூவ் பண்ணிடுவோம். ஸோ கீழே பார்த்தீங்கன்னா இந்த ஸ்க்ரூ ரிமூவ் பண்ணணும். ஸோ கீழே. ஸோ இங்கே இருக்க இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து இதெல்லாம் வந்து பட்டன் கிடையாது. இது ஆக்சுவலாக டிஸ்பிளே லாக் பண்ணுறதுக்காக ஒரு லாக் சிஸ்டம் மாதிரி இந்த சைடில் இருக்குது. ஸோ இந்த சைடில் நான் காட்டுறேன். ஸோ இப்படி இருக்கும். நம்ம இதை போட்டு ஸ்க்ரூ கூட டைட் பண்ணிடணும். ஸோ ஒரு ஸ்க்ரூ மட்டும் தான் அந்த மாதிரி இருக்குன்னு நினைக்கிறேன். இல்லை, கீழே இருக்குது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்க்ரூ டிஃப்ரெண்ட் ஆகுதா? ஸோ ஸ்க்ரூ டிஃப்ரெண்ட் ஆகும்போது நம்ம என்ன பண்ணணும்னா, இப்போ இந்த மாதிரி டைப்பில் இருக்கிறதுக்கு இங்கே ஒரு இது டாட் வச்சுக்கணும். அதேமாதிரி இங்கே ஒரு டாட் வச்சுக்கணும். நம்ம இங்கே ஒரு டாட்டை வச்சுக்கலாம். ஸோ வீடியோ ஃபோக்கஸ் ஆகுதுன்னு பார்க்கணும். அப்பப்போ அன்ஃபோக்கஸ் ஆகுது. ஸோ அந்த மாதிரி பிளாக் டாட் வச்சிட்டோம்னா நம்ம அந்த இடத்துலேருந்து கழட்டணும் அப்படின்னு. இந்த மாதிரி ஸ்க்ரூ டைப் இருக்கும். ஐஃபோன்காரன் ரொம்ப மோசமானவனாக இருக்காங்க. ஸோ சரி 2 ஸ்க்ரூ தானே அப்படின்னு நினச்சா கீழே பார்த்தா இன்னொரு ஸ்க்ரூ வச்சுருக்காருங்க ஐஃபோன் அண்ணன்.
இது பார்த்தீங்கன்னா மைக்ரோஃபோன். ஸோ ஏன் அதை கழட்ட முடியலன்னு தெரியல. சரி, ஓகே, ஃபைன், விட்டுருவோம். ஓகே, இது எப்படியே இருக்கட்டும். நம்ம போய் ஸ்க்ரூ ட்ரைவர் எடுத்துன்னு கடுப்பியாக. ஸோ அந்த மாதிரி ஸ்க்ரூ டைப் எடுத்துக்கணும். அந்த ஸ்க்ரூ யூஸ் பண்ணணும். சரி, நானும் ஒன்று தான் நினச்சேன். பார்த்தா எல்லாமே அப்படி தான், எல்லா ஸ்க்ரூவும் கீழே அப்படி தான் இருக்குது. ஸோ இதான் நம்ம செட் ஆகலை. ஸோ இதில் பெரிய டைப். நிற்க மாட்டேங்குது. அதுதான் நின்றுது, நிற்க மாட்டேங்குது. சரி, பெரிய டைப். இப்போ ஸ்பீக்கர் பொறுமையாக இருக்கும். அதே மாதிரி ஸ்பீக்கர் கூட அந்த இது இருக்கும், அதெல்லாம் அப்படியே பார்த்து பக்கமாக இருக்கணும். ஐயோ பிடிச்சானே. ஸோ இருந்துச்சு. ஸோ நம்ம பண்ண முடியாது. நீங்கள் கீழே இருக்க பாட்டு எடுக்கிறதே ஒரு பாட்டு வந்து உங்களுக்கு ஒரு சீசன். ஸோ நீங்கள் சொல்ல முடியும். இப்போ நான் எல்லாத்தையும் ரெமூவ் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் எப்படி அசம்பிள் பண்ண பண்ணால் தெரியல. இப்போ அங்கே பெரிய அப்படியே இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஸோ இதையும் ரெமூவ் பண்ணுவேன். ஸோ நான் ஸ்கூல் இருக்கேன் இல்லைன்னு தான் நினைக்கிறேன். இருக்கு எனக்கு. ஸ்கூல் ட்ரைவர் என்ன பண்ணாங்க? ஓகே, இப்போ எல்லாருக்கும் ஃப்ளெக்ஸ் டேப் வந்து ஓகே. ஓகே, கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பண்ணணும். சரி, டேமேஜ் ஆகக்கூடாது ஃப்ளெக்ஸ் கேபிளுக்கு. பாருங்க எங்கெங்கெல்லாம் ஸ்க்ரூ போட்டு வச்சுருக்காங்க. இந்த சைடில் வேறு ஸ்க்ரூ இருக்குங்க. ஐஃபோனுக்காக முடிவு வச்சுக்கிட்டு எல்லா இடத்துல ஃப்ளெக்ஸ் கேபிள் தாங்க. இந்த ஸ்க்ரூ தானே இருக்குது நிறைய இடத்துல. அவ்வளோதான் வச்சுருக்கேன். ஸ்க்ரூவே அதான் இங்கே இருக்குது. இன்னொரு ஸ்க்ரூ இருக்குது. ஸோ எடுத்த மாதிரி அதுவும் அதுக்கு இங்கே இருக்குது. சரி, இந்த கார்னர் இருக்குது. இது எல்லாமே நம்மளுக்கு ஒரு லாக் மாதிரிங்க. இந்த கேபிள் நகராமல் இருக்கணும், அதுக்காக தான் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ இப்போ இது கீழே ஒரு 2 ஸ்க்ரூ இருக்குது. அதை ரிமூவ் பண்ணுறது இந்த செக்ஷனே வந்துடும். ஸோ ரிமூவ் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா மார்க் பண்ண வந்துட்டோம். மாதிரி ஒன்று இந்த மாதிரி. ஸோ இங்கே ஒரு பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி டைப் வருது. இங்கேயும் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி டைப்பு. இதில் ஏதோ இந்த ஸ்க்ரூ பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி டைப். ஸோ டைப் வந்து டிஃப்ரெண்ட் ஆகும். ஸோ அதனால் வந்து இது பண்ணணும். இந்த பிக் டைப்புக்கு வந்து பிரச்சனை இல்லை நினைக்கிறேன். பார்ப்போம், ஃபிக்ஸ் பண்ண தான் தெரியும் ப்ராப்ளம் இல்லையா ப்ராப்ளம். ஸோ இந்த ஸ்க்ரூ தெரிஞ்சு பிடிக்கிறது பிரச்சனை கிடையாது. திரும்பி ரீஅசம்பிள் பண்ணுறது ரொம்ப கஷ்டம்னு நினைக்கிறேன். ஐயோ ஸ்க்ரூ பண்ணணும் போகுது. எந்த அளவுக்கு அந்த ஸ்க்ரூ மட்டும் தான் மொபைல் இருக்குது, வேறு எதுவுமே இல்லை. அதுதான் ஐஃபோன். ஸோ இப்போதான் எல்லா ஸ்க்ரூ பண்ணிட்டோம்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இதை வந்து லைட்டாக கீழேருந்து பாட்டம் லைட் எடுக்கணும். ஸோ ஃப்ளெக்ஸ் கேபிள் வந்து இது பார்த்தீங்கன்னா வயர்லெஸ் சார்ஜ் இருக்காங்க. மாடியே இன்னும் தெலுங்கான மாதிரிங்க என்ன மாதிரி தெரியல. டாப்பில் இருக்கிற சின்ன சின்ன இருக்கோமா எனக்கு செகண்ட் செகண்ட் பண்ணேன். பட் இது வர மாட்டேங்குதுன்னு தெரியல. புது ஹவுசிங் பிளாஸ்டிக் ரிமூவ் பண்ணுங்க. எனக்கு அதை பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்க, சார்ஜ் பண்ணும்போது சார்ஜ் போயிடும். ஸோ அதை பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கம் இருக்குது. அது நமக்கு வெளியே மாதிரி கம் போட்டு சீல் பண்ணிட்டாங்க. அப்போ தான் தண்ணி இல்லாமல் உள்ளே போகாமல் இருக்கும். அதுக்காக ஸோ இதில் பார்த்தீங்கன்னா கம்மியாக இருக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இது எப்படின்னா, இந்த கீழே இருக்க பாட்டு வந்து அப்படியே வந்துடும் உங்களுக்கு.
சைடு வந்துருச்சு. இந்த சைடு எடுக்கணும். இந்த சைடுக்கு ஒரு சைடு எடுத்துட்டேன், ஒரு சைடு எடுக்க முடியல. ஸோ கம்மை போட்டு நல்லா சீல் பண்ணியிருக்காங்க, அதனால தான் வந்துருச்சு. ஸோ இதுக்கே வந்து 16 எடுத்துக்கிச்சு இதை நான் ரிமூவ் பண்ணுறதுக்கு. இது பார்த்திங்கன்னா பாட்டமில் இருக்குது. ஸோ பாட்டமில் இருக்கிறது எல்லாமே இருக்குது. ஸோ இப்போ வந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, எனக்கு தெரிஞ்சு பாட்டம் ஸ்க்ரூலாம் ஃபிக்ஸ் பண்ணிடலான்னு தோணுது இப்போது. இல்லைன்னா நான் மறந்துடுவேன் எந்தெந்த ஸ்க்ரூ எங்கெங்கே எடுத்தேன்னு. ஸோ அதனால் நம்ம பாட்டமில் ஃபிக்ஸ் பண்ணிடலாம். ஸோ பாட்டம் ஸ்க்ரூ எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறது அப்படின்னா, அது நீங்கள் ஆல்ரெடி பார்த்துட்டீங்க. அதை திரும்பி எடுத்த இடத்துல வைக்கணும், அதுதான் இப்போ டாஸ்க். ஸோ அதை ஸ்பீடு பண்ணுறதா இருந்தாலும் பண்ணிடலான்னு நினைக்கிறேன். ஸோ ஸ்பீட் பண்ணிடலான்னு தான் தோணுது. ஸோ நம்ம ஸ்பீடே பண்ணிவிடுவோம். ஓகே. ஐயோ, கவரை பிச்சு போட்டுங்க. இதுக்கு அவங்க எதுக்காக கொடுத்துருக்காங்க போலதுங்க. இந்த இதுக்காக கம்முக்காக கொடுத்துருக்காங்க போலது. ஆமாம், கடை கடைன்னு பிச்சு போட்டேன். ஸோ இப்போ எங்கெங்கெல்லாம் எதெல்லாம் எடுத்தோமோ அதெல்லாம் இடத்துல வைக்க போகிறோம். அவ்வளோதான், வேறு எதுவுமே பண்ண போகிறது கிடையாது. ஸோ இப்போ இந்த ஸ்க்ரூ எடுத்தோம்னா இந்த ஸ்க்ரூவை இந்த பாரு இப்போ ஓகே கரெக்டு. இந்த பெரிய ஸ்க்ரூவை ஃபஸ்ட்டு இதில் போட்டு லாக் பண்ணிடலாம். மாற்றி வேறு சைடு ஸ்க்ரூ போட்டுட்ருக்கேன்னு நினைக்கிறேன். வாங்க வேறு சைடு ஸ்க்ரூ போட்டுட்ருங்க. இந்த மாதிரி தான் மாற்றி போடக்கூடாது, புரிஞ்சுதா? நம்ம என்ன பண்ணிட்டோம், ஓப்பன்ஸ் வெளியே ஒரு ஸ்க்ரூ வரும், 2 ஸ்க்ரூ. அந்த ஸ்க்ரூவில் போயிட்டு நம்ம ஸ்க்ரூ போட்டுட்ருக்கோம். ஏடா இது ரொம்ப நேரமாக ஸ்க்ரூ மட்டும்தான் ஏறிட்டுருக்கு, உள்ளே எதுவுமே போன மாதிரி தெரியலன்னு பார்த்துட்ருக்கு. ஸோ கையோட ஒன்று ஃபிக்ஸ் பண்ணுறது பெட்டர் ஆப்ஷன் என்ன கேட்டிங்கன்னா. ஏன்னா அப்புறம் நீங்கள் மறந்துடுவீங்க, சில இது ஃபிக்ஸ் பண்ண முடியாது ஃபஸ்ட்டே. அதனால் இப்போ கீழே இருக்கிறதுலாம் நமக்கு எந்த டிஸ்டர்பன்ஸும் ஆகாது. அதனால் அதெல்லாம் ஃபஸ்ட்டே ஃபிக்ஸ் பண்ணிடலாம், நோ இஷ்யூ வரும், நோ இஷ்யூ. ஸோ அதான் இப்போ எங்கெங்கெல்லாம் எடுத்தோமோ அது எல்லாத்தையும் அங்கங்கேயே வச்சு செட் பண்ணிட வேண்டியது. வேறு எதுவுமே பண்ண போகிறது கிடையாது. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம போட்டு கீழே இருந்து எடுத்தோம்னா கீழே ஃபிக்ஸ் பண்ணிடலாம். இதுதாங்க, ஒரு ஸ்க்ரூ எடுத்தேன்னா தொலைச்சிடுவேன் ஒரு மொபைலை ரெடி பண்ணுறதுக்குள்ளேயே. ஏன்னா சின்ன சின்ன ஸ்க்ரூவாக இருக்கா, அதனால் எங்கே போகுதுன்னு தெரிய மாட்டேங்குது. ஸோ அவசரப்பட்டு ஃப்ளக்ஸு கேபிளை பிடிச்சி இழுத்துடக்கூடாது. அடுத்த வாட்டி ஸ்ட்ராங்கான மேக்னெட் எடுத்துருந்தேங்க. ஸோ இப்போ இந்த சைடில் ஸ்க்ரூ போட்டோம்னா நீங்கள் வந்து ஸ்ட்ராங்கான ஸ்க்ரூ போடுறது பெட்டர்னு தோணுது. இதுங்க
சரிங்களா?